இதான் ராஜகோபால் வீடு, இறங்க. இறங்குறையா? என்னமோ இறக்கி வரவனாட்ட பேசுற. என்னது நம்ம வந்திருக்கிறோம், இந்த வீட்டுல வரவேற்பு கொடுக்கறதுக்கு யாருமே இல்லையே. ஹலோ ஹலோ ஹலோ, யார் அவன் 4 ஜெக்கோவோட வர்றது? இங்க ராஜகோபாலுங்கிறது யான் தான். நான் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? தெரியுமே, தெலுங்கு டப்பிங் படத்துல ஒரு தமாஸ்கார வேலன், சிங்கார வேலன். பேச்சர் கொடுத்து கூப்பிட்டீங்களே, அது நீங்க தானே? ஓ, நீங்க தானே சார். அது நீங்க தான் இந்த ஏரியால பெரிய இன்டீரியர் டெக்கரேட்டர் கேள்விப்பட்டேன் சார். அந்த வீட்டுல கொஞ்சம் கலர் எல்லாம் மாத்தி கல்லெல்லாம் அங்கங்க பறிச்சு வசந்த மாளிகை மாதிரி ஆகணும் சார். இந்த வசந்த மாளிகை மட்டும் இல்ல, அந்த தாஜ்மஹாலை கூட என்னால கட்டி தர முடியும். ஆனா அதுக்கெல்லாம் கொஞ்சம் டைம் ஆகும். என்ன வந்தோன்னு இந்த கடி கடிக்கிறான்? ஏன்னா நான் ஒரு சோசியல் ஒர்க்கர், அதுதான் எனக்கு மெயின் ஒர்க். இதெல்லாம் பார்ட் டைம் ஒர்க். எதுக்கு சும்மா தொடர்ந்து பேசிங்க? வாங்க வாங்க பாருங்க, அங்க ஒரு போட்டோ இருக்குது. அதை சூப்பரா டெக்கரேட் பண்ணோம். ஏன்னா நான் வாழ்க்கையில் இந்த அளவுக்கு வசந்ததுக்கு காரணமே அவங்க தான், என்ன வாழ வச்ச தெய்வம். இவங்க உங்க சம்சாரமா? எஸ், ஷீ இஸ் மை கிரேட் வைஃப். செத்து போயிட்டாங்களாட்டு இருக்கு. பூ போட்டு ஊர் வித்தியில குளிச்சு வச்சிருக்கா போயிட்டாங்கன்னு தான் அர்த்தம். ஆமா, இவங்க எப்படி செத்தாங்க? இதயம் நின்று போயிட்டு செத்து போயிட்டாங்க. எல்லாரும் இதயம் நின்னுதாய சாகுறாங்க. எப்படி இதயம் நின்னதுன்னு ஒரு கணக்கு இருக்குதல்ல? ட்ரெயின் ஆக்சிடென்ட். இல்ல இல்ல, இடி இடிச்சு வீடு தலைமையில விழுந்துருச்சு, போயிட்டாங்க. பொண்டாட்டி செத்ததுல கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். பொண்டாட்டி பேர் என்ன? பொண்டாட்டி பேருங்க செத்தவன மறந்துட்டியா? இல்ல, காயத்ரி. இல்ல காயத்ரி. ஆமா. ஏன் இப்படி போட்டோ முக்கால் வச்சு மறக்க வச்சிருக்கிற? முழுசா மூச்சு பார்த்தா நமக்கு ரொம்ப அழகாச்சு. ஆனா என்னங்க பொண்டாட்டி போட்டோ கீழே போட்டு உடச்சு போட்டீங்க? சாரிங்க. என்ன போறீங்க? குரங்கு கையில கொடுத்து பூமால மாதிரி ஆயிடுச்சு. அது கேங்க குரங்குன்னு திட்டுறீங்க. நானே எடுத்து போய் சரி பண்ணி. வேண்டாம் வேண்டாம், நான் ரொம்ப கஷ்டப்பட்டு ரெடி பண்ண போட்டோ நானே கரெக்ட் பண்ணிக்கிறேன். தப்பு செஞ்சவன் தன்னு அனுபவிச்சே தீரணும். இதுதான் வேலனுடைய கொள்கை. முதல்ல இந்த வீட்டுக்கு வந்து கண்ணாடி உடைச்சிட்டேன். அபசகுணமா வேற போச்சு. மத்த எல்லா வேலைக்கும் ஆள் அனுப்புறேன். என்ன போட்டோ உடைச்சிட்டேன்னு ஃபீல் பண்றியா? சேச்சே, உங்களை ஏன் கூப்பிடணும்னு ஃபீல் பண்றேன். உள்ள போ. எங்கயா போன? தலைப்பந்தா 2. இந்தா டிக்கெட். டிக்கெட்மா. அம்மா டிக்கெட் வாங்கலையா? என் புருஷன் வாங்கிக்கோ. புருஷா டிக்கெட் எடுத்துக்கோ. கண்டிட்டு நான் இவன் புருஷன் இல்ல. கண்டிட்டு ஏன் புருஷா போய் சொல்ற? ஐயோ சத்தியமா இவன் புருஷன் இல்ல. என்னமா அவர் புருஷன் இல்லங்கறாரு? அப்ப நீ என் புருஷனா இருந்துக்கோ. என்ன கிண்டலா? கீழ இறங்குமா. இந்த புருஷன் கிட்ட வாங்கிக்கோ. ஐயோ நான் இல்ல. கிட்ட வாங்கிக்கோ. இல்ல இந்த புருஷன் கிட்ட வாங்கிக்கோ. ஐயோ சத்தியமா நான் இல்ல. நீ நம்பிராதமா? டிரைவர் புருஷன் கிட்ட வாங்கிக்கோ. ஐயோ டிரைவர் வண்டி நிப்பாட்டு. ஐயோ டிரைவர் வண்டி நிப்பாட்டு. இறங்குமா. இறங்கு. வந்துட்டே புருஷா. இனி ஏன் இறக்கி விட்ட? நான் உன் புருஷனா? ஐயோ நீ தான் என் புருஷன். நீ தான் என் புருஷன். அப்ப நீ தான் என் புருஷன். நீ தான் என் புருஷன். வா போலாம். ஏன் வந்துட்ட? நீ தான் என் புருஷன். அப்ப நீ தான் என் புருஷன். என்னையா இது? ஏமா நீ? என் புருஷன் தான் எனக்கு மட்டும் தான். என் புருஷன் தான் எனக்கு மட்டும் தான். என் புருஷன் தான் எனக்கு மட்டும் தான். காயத்ரி, ஏயா இந்த பொண்ணை நீனே கூட்டு வந்தியா? ஏயா லூஸ் எல்லாம் வெளியே அலைய விட்டுக்கிட்டீங்க? கூட்டு போயா. லூசா? நீங்க எல்லாம் போங்கயா. போங்க. போங்கயா. வண்டி எடுத்த நேரமே சரியில்லை. மாமா மாமா, என் புருஷன் எங்க இருக்கான்னு சொல்லு. உன் புருஷன் தானே? அவன் எங்க இருக்கான்னு எனக்கு தெரியும். கூட்டிட்டு போறவா? வா வா போலாம். இரு, எனக்கு ஆப்பிள் வாங்கி தருவியா? வாங்கி தரமா. அவள் வருவாளா, அவள் வருவாளா, என் உடைந்து போன நெஞ்சை ஒட்ட வைக்க அவள் வருவாளா. ஹே கண்ணோடு நான் தந்த டண்டனக்கடி டனக்கடி டண்டனக்கடி டனக்கடி டனக்கடி டனக்கடி. ஹாய் பேஸ். பொண்டாடி போட்டோம். ராஜகோபால், ராஜகோபால் காதல் இருக்கிற கழட்டை. என்ன உடைஞ்சு போன போட்டோவை நான் சரி பண்ணிட்டேன், அது நியாயம். உடைஞ்சு போன வாழ்க்கையை சரி பண்ணணும், அதுதான் தர்மம். எதுக்காக இப்படி தத்துவம் பேசிட்டு இருக்கீங்க? ஏயா, கட்டின பொண்டாட்டி உயிரோடு இருக்கும் போதே அவ செத்து போயிட்டான்னு போய் சொல்லி இந்த ஆட்டம் கட்டிட்டு இருக்கிறீங்க. அவ எங்க சார் உயிரோடு இருக்கிறான்? அவ அப்படி உயிரோடு இருந்தா அதை பார்த்து சந்தோஷப்படுற முதல் ஆள் நான் தான். அப்போ மறுபடியும் பார்த்தா நீ சந்தோஷப்படுவீங்கல்ல? அந்த அரிசியை போட்டு நடந்துச்சுன்னா அதுக்கப்புறம் என் காயத்ரி என்கிட்ட இருந்து யாருனாலே பிரிக்க முடியாது சார். அப்படியே இந்த உள்ளங்கையில வச்சு அவளை தாங்குவோம் சார். அந்த உள்ளங்கை அப்படியே வச்சுக்கிட்டு ப்ளீஸ் லெஃப்ட் காயத்ரி வலது காலை எடுத்து வச்சு உள்ளவாமா.
எடுத்து வைக்க சொன்னது நீ எதுக்கு இடது கால எடுத்து வச்சு பின்னால போற? சார் என்ன சார் இது போட்டோ இருக்கிற என் பொண்டாட்டி மாதிரி இருக்கிற இந்த பொண்ணு, அதே ஃபேஸ் அதே சைஸ், எங்க சார் பிடிச்சிங்க இந்த பார்ட்டிய? பார்ட்டியா? அட பாவி, கட்டின பொண்டாட்டி லூஸ் ஆயிட்டாங்கிற ஒரே பாவத்துக்காக அவளை தெரியாதுங்கிறிய? லூசா? என்னமா காய்கறி ஆப்பிள் தின்னுட்டு இருக்கிற? கால் விழுந்து அவங்க கூட சேர்ந்துரு. அப்பா புஷா புஷா, நீ என்ன ஏமாத்துறாத. நீ சொன்னபடி நான் கேட்டுக்கிறேன். இந்த ஆப்பிள் சாப்பிட்டு. என்ன இருக்குன்னா நான் ஆப்பிள் சாப்பிடலையே. சார் கொப்பனார சத்தியமா இந்த பொண்ணு யாருன்னு எனக்கு தெரியாது சார். பாருங்க சார், எங்க பிடிச்சீங்களோ அங்கேயே கொண்டு போய் விட்டுருங்க சார். நீ எவ்வளவு பெரிய கீப்பர் இப்பதானே எனக்கு தெரியுது. உன் பொண்டாட்டிய தொட்டபெட்டா கூட்டிட்டு போய் சூசைட் பாயிண்ட்ல நீ தள்ளி இருக்கிற. அது அதிர்ஷ்டவசமா உயிர் பொழைச்சிருச்சு, ஆனா பைத்தியம் முடிச்சிருச்சு. அதே பொண்ணு இப்ப வீட்டுக்குள்ளார வந்தா உங்களுக்கு அதிர்ச்சியா இருக்குதா? சார் நீங்களும் இருக்கா சார் டெவலப் பண்றீங்க? ஏதோ ஒரு ஆத்திர அவசரத்துக்காக இந்த பொண்ணோட போட்டோ வச்சு பொண்டாட்டின்னு சொன்னா அந்த பொண்ணு முகத்துக்காக உன்னை விட்டுட்டு போறேன். மரியாதையா அந்த பொண்ணை வச்சு குடும்பம் நடத்து. நீ என்ன பண்ணாலும் உன்னை நான் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருப்பேன். ஃப்ராடு கிராடு பண்ணுவ நீ. அப்படி பண்ண ஸ்ட்ரைட்டா போலீஸ் இருந்தா ஜாக்கிரதை. ஏமா தங்கச்சி, என்னடா தம்பி, இந்த ஆள் உன்னை வெளியே துரத்தி விட்டாலோ இல்ல கொடுமை ஏதாவது பண்ணுனாலோ ஒரு மந்திரம் சொல்லியிருக்கேன்ல. மந்திரமா? காயத்ரி மந்திரம். அதை எடுத்து விடு. இத புடிச்சுக்கோ. என் புருஷன் பேர் ராஜகோபால், நான் பொண்டாட்டி காயத்ரி. என் புருஷன் என்ன கொல்ல பார்த்தாரு, நான் தப்பிச்சுட்டேன். அவர் எனக்கு துரோகம் பண்றாரு, ஆராய்ச்சி என்ன காப்பாத்துங்க. என் புருஷன் பேர் ராஜகோபால், நான் பொண்டாட்டி காயத்ரி. அவர் என்ன கொல்ல பார்த்தாரு, ஆராய்ச்சி என்ன காப்பாத்துங்க. என்னப்பா இது? செத்து போன பொண்ணோட போட்டோவை கொடுனா உயிரோடு இருக்கிற ஒரு பொண்ணோட போட்டோவை கொடுத்து நம்மள சாவடிச்சிட்டானே அந்த போட்டோகிராஃபர். அவளுக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கோ இல்லையோ, இப்படி ஒரு உயிரோடு இருக்கிற விஷயம் வருங்கால மாமனாருக்கு தெரிஞ்சுன்னு வச்சுக்குவேன். அவருக்கு பைத்தியம் பிடிச்சுக்க, அதனால ஒரு பிளானோட அவளுக்கு கூப்பிட்டு வந்திருக்கேன். இப்ப என்னடா பண்ண போற? படம் முடிஞ்சு கூட்டம் வெளியே வரும்ல, அந்த கூட்டத்தோட கூட்டமா இவளை மிக்ஸ் பண்ணி அப்படியே அனுப்பிச்சிருவான். சிங்கார வேலை காட்ட இவ லூஸ் தானே, எங்கேயோ காணா போயிட்டான்னு சொல்லிடுவா. நீ அனுப்பிச்சிருவ, அவ போகலன்னா? பைத்தியங்கிறது ஒரு குழந்தை மாதிரிடா, அதனாலதான் இவளுக்கு புதுசா ட்ரெஸ்ஸுக்கு எல்லாம் வாங்கி கொடுத்து உட்கார வச்சு பொம்மையை தின்ட்டு முட்டாய் தூக்கி போட்டுரும். அந்த முட்டை நீ புரிச்சு சாப்பிடா. சும்மா பேசிட்டீங்களா? பூ பூ பிச்சி பூ கனகாம்பூ மல்லிப்பூ. புருஷா, இந்த பூ என் தலையில நிக்கல. ஐயோ, இந்த ஆபரேட்டர் தெரிஞ்சா நம்மள கொண்டே போட்டுருவான்டா. அந்த ஒன்றரை கண்ண பயங்கரமா நினைக்குமா நீ? மகாலிங்க சார், என்னையா பண்றீங்க? டிசிஆர்ல போட்டியா? போட்டேன் சார். குடும்ப என்ன போட்டு புடிச்சு கொடுத்துரு. பாஜா புருஷா, ஐஸ்கிரீம். அது ரொம்ப சூடா இருக்கு. படம் ஃபுல்லா இருக்காயா? ஃபுல்லா இருக்கு. பக்கெட் எடுக்க முடியாது. இந்த ஐஸ்கிரீம், இந்த ஐஸ்கிரீம் எங்க மேல இருக்கு? சரிங்க. மாப்பிள, இங்க என்ன பண்றீங்க? யாரு ஐஸ்கிரீம் பேபி? முதலாளி மாமா, இந்த பொண்ணை பார்த்தோன்னு எனக்கு செத்து போன பொண்டாட்டி ஞாபகம் வந்துருச்சு முதலாளி மாமா. அவன் மூஞ்சி எங்க தெரியுது? நீங்க பார்த்தோன்னே பொண்டாட்டி ஞாபகம் வந்துருச்சா? வர வர எந்த பொண்ணை பார்த்தாலும் உனக்கு பொண்டாட்டி ஞாபகம் வருது. இட் இஸ் நாட் குட். எனக்கு இந்த கரடி பொம்மை வேணும். நான் சொல்லி கொடுப்பேன் கரடி சார். இந்த வெச்சி முதலாளி, இது ஒரு லூஸ். தியேட்டர்ல சினிமா பார்க்கும்போது யாரோ விட்டு போட்டாங்க, அதான் திருப்பி கொண்டு விட்டலான்னு. வழக்கமா படம் பார்த்து தான் ஜனங்க லூஸ் ஆயிட்டாங்க. இப்ப லூசுகளே படம் பார்க்க ஆரம்பிச்சா என்ன பண்ண போறீங்க? பக்கத்து போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு விட்டலான்னு. ஐயோ, அங்க நார்மலா போனாலே விட மாட்டானுங்க. இது வேற மென்டலா இருக்கு. வேணா ஏதாவது ஆசிரமத்துல சேர்த்து. ரெண்டுத்துக்கு எஃபெக்ட் ஒண்ணு தானே. என்ன பண்ணலாம்? யோ, அட்ரஸ் கண்டுபிடிச்சு கொண்டு போய் சேர்த்துக்கியா. ராஜகோபால் யாரோ திரை விமர்சனத்துக்கு வந்திருக்கான். ஏதோ மார்க் பண்ணணுமா? உன்னை பாக்கணுங்களா? திரை விமர்சனமா? மவனே, உன்னத்தான் ரொம்ப நாளா தேடிட்டு இருக்கிற. வர்றேன். இவனை கூப்பிட்டு போய் வெளியே வெயிட் பண்றேன்.